Hi friends, நம்ம இன்னைக்கு பார்க்க போற டாபிக் வந்து 11th ஸ்டாண்டர்ட் ஃபிசிக்ஸ்ல இருக்கக்கூடிய ஒரு எக்ஸாம்பிள் ப்ராப்ளம் தான் பார்க்க போறோம். சோ டாபிக் உள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம எப்பவுமே சொல்றது தான் never stop learning because life is never stop teaching நம்ம கான்செப்ட்ல போலாம். சோ என்ன அப்படினா 2 resistance R1 equal to 100 plus or minus 3, R2 equal to 150 plus or minus 2 are connected in series. Okay. What is their equivalent resistance அப்படினு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இது பாளையங்கோட்டை பேப்பரில் கூட இப்போ நடந்த ரிவிஷன், ஓகே, ஃபர்ஸ்ட் ரிவிஷனில் கூட கேட்டிருந்தாங்க. ஸோ ஒரு முக்கியமான ப்ராப்ளம் தான். ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கொஞ்சம் ரொம்ப ஈஸி தான். என்னென்னா நமக்கு ஹிண்ட் அங்கே கொடுத்துட்டாங்க, கனெக்டட் இன் சீரீஸ்ன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ 2 ரெசிஸ்டன்ஸுன்றதை நம்ம சீரீஸில் கனெக்ட் பண்ணோம் அப்படின்னா ஸோ இதோட ஈக்குவலண்ட் ரெசிஸ்டன்ஸ் என்னன்றதான் கொஸ்டின். ஸோ இப்போ இதை நான் R1ன்னு எடுத்துக்கிறேன், ஸோ இதை நான் R2ன்னு எடுத்துக்கிறேன். ஸோ இப்போ எனக்கு இதுக்கு ஒரு வேல்யூ கொடுத்துருக்காங்க, இதுக்கு ஒரு வேல்யூ கொடுத்துருக்காங்க. நமக்கு ஈக்குவலண்ட் ரெசிஸ்டன்ஸ் ஆர் என்னன்னு கேட்குறாங்க. ஈக்குவலண்ட் ரெசிஸ்டன்ஸ். ஸோ அப்போ இதிலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இதை அடிஷன் பண்ணணுமா சப்ராக்ஷன் பண்ணணுமான்னு. சீரீஸ்ன்னு சொல்லும்போது எனக்கு ஒரே இதில் ஒரே கனெக்ஷனில் தான் அடுத்தடுத்து இருக்குது. ஸோ அப்போது இதை நம்ம கண்டிப்பாக ஆட் தான் பண்ணணும். ஓகே. ஸோ அப்போது ரெசிஸ்டன்ஸ் ஆர், ஓகே, டோட்டல் ரெசிஸ்டன்ஸ் ஆர் அப்படின்றது எனக்கு R1 ப்ளஸ் R2 அப்படின்னு எழுதலாம். ஓகே. இப்போ நமக்கு R மட்டும்தானே தேவை. ஸோ R இருக்கட்டும். R1 என்ன 100 ப்ளஸ் ஆர் மைனஸ் 3, அதே மாதிரி ப்ளஸ் R2 என்ன 150 ப்ளஸ் ஆர் மைனஸ் 2. ஸோ இப்போ நமக்கு நடுவில் காமனாக ப்ளஸ் இருக்குது. இப்போ இது ரெண்டுத்தையும் ஆட் தானே பண்ண போகிறோம். ஸோ நம்ம 100ஐயும் 150ஐயும், ஏன்னா இது வந்து ப்ளஸ் ஆர் மைனஸ் 3, இது ப்ளஸ் ஆர் மைனஸ் 2. ஸோ நம்ம அந்த எரர் அந்த கான்செப்டில் நம்ம கிளியராக பார்த்துருப்போம் இல்லைங்களா. ஸோ அப்போது நம்ம இந்த 100ஐயும் 150 இது ரெண்டுமே நம்பர்ஸ் சேம். ப்ளஸ் ஆர் மைனஸ்ன்றது அதில் வரக்கூடிய எரர் இல்லை. ஸோ அப்போ இந்த 3ன்றது எனக்கு ப்ளஸ்ஸாகவும் இருக்கலாம் மைனஸாகவும் இருக்கலாம். அதே மாதிரி தான் இங்கே எனக்கு 2ன்றது இதில் ப்ளஸ்ஸாகவும் இருக்கலாம் மைனஸாகவும் இருக்கலாம். ஸோ அப்போ இவங்க 2 பேர்த்தையும் தனியாக ஆட் பண்ணிடலாம். ஸோ ஏன்னா அது எவ்வளோ எரர் டோட்டல் எரர் நமக்கு தெரிஞ்சிடும். ஸோ அப்போது இது நமக்கு கான்ஸ்டன்ட் நம்பர்ஸ் தான். ஓகே, கரெக்டான வேல்யூ. ஸோ அப்போ அது 100 + 150, ஓகே, 100 + 150 ப்ளஸ் ஆர் மைனஸ் நமக்கு இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிடலாம். 3 + 2 முடிஞ்சது. ஸோ அப்போது 215 ஆகிடும். ப்ளஸ் ஆர் மைனஸ் 2 + 3 5. ஸோ இது ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னால இதோட யூனிட் ஓம். ஸோ அப்போ எனக்கு டோட்டல் ரெசிஸ்டன்ஸோட வேல்யூ 250 ப்ளஸ் ஆர் மைனஸ் 5. ப்ளஸ்ஸாகவும் இருக்கலாம் மைனஸாகவும் இருக்கலாம், ஏன்னா அவங்களும் அப்படி தானே கொடுத்துருக்காங்க. ஓகே. ஸோ அவ்வளோதான் இந்த ப்ராப்ளம். ஸோ தேங்க்யூ அண்ட் காட் பிளஸ் யூ ஆல்.